இதுதான் இல்லை போட்டு வீடியோ எடுத்து இல்லை இல்லை அந்த ஃபங்க்ஷன் மட்டும் தான் வீடியோ எடுத்து ஓகே ஸோ இது கண்ட்ரோல் இதை பிடிச்சிக்குங்க. ஓ அதுமா பேட்டரி ஆன் பண்ணிட்டேன். மெயின் ஸ்விட்ச் தான் இப்போ வந்து டிஸ்பிளே ஓகே குட். ஏன்னா அருவி வேலை செய்யல டிஸ்பிளே அப்படியே அமுத்திக்கிங்கண்ணே. ஆ ஏன்னா கீழே இது வைக்கல, கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் ட்ரெஸ்ட் பண்ணேன் ஏன்னா ஜாமா கழட்டி ஆச்சு. ஆக்சுவலி இந்த ப்ராப்ளம் எனக்கு டிஸ்பிளே இல்லை இருக்கா வேறு வாட்டர் செப்பரேட்டர். ஓகே பேட்டரி இல்லை ஓகே நான் டெஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆ ஓகே இது இலாங் பண்ணுது இது. ஓகே ஓகே ஸோ நான் முதல் டெஸ்ட் பண்ணணும், புரியுதுங்களா? நான் ஈஜோக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஓகே ஓகே ரன்னிங் பண்ணணும். ஃபுல் டெஸ்ட் பண்ணி எஸ் டெஃபினெட்லி. ஏன்னா